ஒரு பேஜ் இருக்குன்னு நினைக்கிறேன். மூவகை இன்பங்கள் இதே கருத்து அதுலதான். 4 பேஜ் இருக்கு மத்தாஜி. 4 இல்ல பிரபு, மூவகை இன்பங்கள் நம்ம பார்த்தோம் தானே நேத்து. அது பார்த்துட்டோம். ஆனா எங்களுக்கு 5 பேஜ் இருக்கு மத்தாஜி. இன்னும் 5 பேஜ் இருக்கு. 48 வரைக்கும் இருக்கு. ஒரே ஒரு நிமிஷம். நம்ம அதை குறிச்சு வச்சுட்டோம். அது 2வது பேராகிராஃப் தான் நிறைய இருக்க மாதிரி இருந்தது. அதனாலதான் நம்ம வந்து சரி நாளைக்கு பார்க்கலான்னு. என்ன பேஜ் நம்பர் 52, 53. நான் இதனாலே புது புக் வாங்கிட்டேன் மத்தாஜி. நாகப்பத்தினிகள் படிச்சோம் மாதாஜி. அதோட ஒரு நிமிஷம் பிரபு. தமிழ் கர்ச்சர் தெரியுது பாருங்க மாதாஜி. ஒரு நிமிஷம் பிரபு, ஒரு நிமிஷம். நான் இன்னும் ஜூலை பேட்ச் நம்ம இல்லையா, ஜூலைல நம்ம ஆரம்பிச்சது. ஓகே, லைவ் போயாச்சு. எஸ் பிரபு. இதே போன்ற பிரார்த்தனை நாகப்பத்தினிகள் கரெக்டா சொன்னீங்க. 52, 53, 54, 55. நம்ம 4th சாப்டர் வந்துட்டோம் தானே? 4th சாப்டர்ல இங்க 7 பேஜ் இருக்கு. 7 பேஜ் இருக்கு. ஓகே ஓகே. நான் அத 3rd சாப்டர் நினைச்சிட்டேன் பிரபு. ஆனா நம்ம 4th சாப்டர் வந்தது எனக்கு மறந்துச்சு. 10ஆம் காண்டம் 87ஆம் அத்தியாயம் 21வது ஸ்லோகம். ஓகே ஓகே. அந்த பேராகிராஃப். ஓகே பிரபு. இதே போன்ற பிரார்த்தனை நாகப்பத்தினிகள் அதுல தானே பிரபு இதே கருத்து அந்த நூல்ல 10ஆம் நான் இங்க மார்க் பண்ணி வச்சிருக்கேன். ஓகே, தேங்க்யூ பிரபு. 10ஆம் காண்டம். ஓகே, சோ இதே கருத்து அந்த நூலின் 10ஆம் காண்டம் 87ஆம் அத்தியாயம் 21வது ஸ்லோகத்தில் வேதங்களின் வடிவான ஸ்ருதிகளால் கூறப்படுகின்றன. பகவானை பின்வருமாறு பிரார்த்திக்கின்றன. எல்லாம் மொத்தமா நமக்கு என்ன சொல்லுதுன்னா, பகவானோட தாமரை திருவடிகளுக்கு வந்து நம்ம பக்தி பண்ணணும் அப்படின்றதான் இங்க வந்து மையமா சொல்லுது. போற்றுதற்குரிய பகவானே, ஆன்மீக ஞானத்தை அறிந்து கொள்ளுதல் ரொம்ப கடினமானது. ஆனா இப்போ நீங்க உமது உண்மையான வடிவத்தில் இங்கு அவதரித்திருப்பது மிகவும் கடினமான அந்த பிரம்ம ஞானத்தை பற்றி எங்களுக்கு விளக்குவதற்கு தான். அதனால்தான் முக்தி பெற்ற ஆச்சாரியர்களுடன் தொடர்பு கொள்ள வேண்டும் என்பதற்காக தமது பௌதீக சுகங்களை துறந்து விட்ட உமது பக்தர்கள் இப்போது பகவான் ஆகிய உமது பக்தி தொண்டில் முற்றிலும் ஆழ்ந்திருக்கின்றனர். இதன் காரணமாக அவர்கள் முக்தியை பற்றி கூட சிறிதும் கவலைப்படுவதில்லை. சோ ஞான யோகம் நம்ம பார்க்கிறோம். எது ஞான யோகம்? எந்த ஒரு ஞானம் அறிவு பக்தனை பகவானோட இணைக்கின்றதோ அதுதான் வந்து ஞானம். அதை யாரு சொல்ல முடியும்? தூய்மையான பக்தர்கள். ஏன்னா எப்பவும் பகவானையே நினைச்சுட்டு இருக்கிறதுனால அந்த உயர்ந்த ஞானத்தை அவங்களாலதான் கொடுக்க முடியும். பகவத்கீதையில நம்ம பாக்குறோம், ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அர்ஜுன் கிட்ட என்ன சொல்றார்? ராஜவித்யா ராஜகுஹ்ய. இதை நான் ஏன் உங்ககிட்ட சொல்றேன்னா, நீ பொறாமையற்றவன், என்னுடைய நண்பனும் ஆவாய், அதனால உனக்கு அந்த ஞானத்தை கொடுக்குறேன்னு சொல்ற. சோ இந்த ஞான யோகம் வந்தது எதை நான் எந்த ஒரு ஞானத்தை அடையிறதுனால பகவானை முழுமையாக புரிந்து கொண்டு அவருக்கு பக்தி தொண்டு செய்ய முடியுமோ அதுதான் உண்மையான ஞானம். அது வந்து அந்த அதிகாரப்பூர்வமான குரு ஆச்சாரியர்களிடத்துல வந்து பெறப்பட வேண்டும். ஏன்னா அவங்க வந்து பகவானை எப்போதும் தாங்கி நிற்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ ஆன்மீக ஞானம் என்பது ஆத்மாவையும் பரமாத்மாவையும் புரிந்து கொள்ளுதல் ஆகும். ஓகே, முதலில் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். தன்மையினால் தனிப்பட்ட ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒண்ணுதான். ஆமா, அச்சிந்த பேத அபேத தத்துவம். பகவானும் ஆத்மாவும் குணங்கள்ல வந்து ஒன்றாக இருந்தாலும் அதனுடைய அளவுகள்ல மாறுபட்டிருக்காங்க. அதனாலதான் இங்க வந்து குணங்கள் அவருக்கு இருக்கிற மாதிரியே நமக்கும் எல்லா குணங்களும் இருக்கு. அந்த அன்பு, பரிவு, கருணை அதெல்லாமே. ஆனா அவை இரண்டும் பிரம்மம் என்று அறியப்படுகின்றன. ஆனால் பிரம்ம ஞானம் அறிதற்கு மிகவும் அரிதாகும். ஆத்மாவை பற்றி அறிந்து கொள்ள பல தத்துவ ஞானிகள் ஈடுபட்டுள்ளனர். ஆனாலும் அவர்களால் ஒரு உறுதியான முடிவுக்கு வரவே முடியவில்லை. ஆத்மாவை பத்தி அவங்க ஒரு முடிவுக்கு வரவே முடியல. கோடிக்கணக்கான மனிதர்கள்ல மீண்டும் மீண்டும் நம்ம இதைதான் பார்க்கிறோம். எத்தனையோ மனுஷங்கள்ல ஆன்மீக ஞானம் என்றால் என்னவென்று ஒரே ஒரு மனிதனை அறிந்து கொள்ள முயல்கின்றான். ரொம்ப ரொம்ப சொற்பமானவங்க தான் வந்து பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் ஆன்மீக ஞானம் அப்படின்னு பார்க்கிறோம். அவனை போன்ற அறிய முயல்பவர்களில் ஒரே ஒருவன் அல்லது ஒரு சிலரே முழுமுதற் கடவுள் என்றால் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க.
பக்திக்கு ரொம்ப கம்மியா தான் வராங்க. அதுலயும் உறுதியோட இருக்கிறது வந்து மிகவும் சொற்பமானவங்க. ஆன்மீக ஞானம் அடைவதற்கு மிகவும் அரியதாகும் என்று நமக்கு புரியுது. ஏன்னா கோடான கணக்கான மக்கள்ல ஒரு சிலர் தான் இந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிறாங்க, பகவானை பத்தி புரிஞ்சுக்க முயற்சி பண்றாங்க. அதனால்தான் அதனை எளிதில் எய்து செய்வதற்காக பரமபுருஷ பகவான் தமது உண்மையான வடிவமான ஸ்ரீ கிருஷ்ணர் வடிவத்தில் இந்த பூமியில் அவதரித்து அர்ஜுனனை போன்ற தமது துணைவன் ஒருவனுக்கு நேரடியாக உபதேசிக்கின்றார். அது மிகவும் அரியது அப்படின்றதுனாலதான். ஆனாலும் பகவான் நம்ம மேல அந்த காரணமற்ற கருணையின் மூலமாக நமக்காக அவர் வந்து இறங்கி வருகின்றார். அர்ஜுனன் மாதிரி ஒருத்தவங்களை கண்ணுக்குட்டி போல வச்சுட்டு எப்படி நாம வந்து ஒரு இடையன் வந்து பால் கறக்கின்றாரோ அது போல நமக்கு இந்த வேத ஞானத்தை பகவான் கொடுக்கிறார். நம்ம மேல கருணை கொண்டதுனால அர்ஜுனன் போன்ற ஒருத்தரை துணை கொண்டு நமக்காக அதை உபதேசிக்கிறார். அதன் மூலம் பொதுமக்களும் இந்த ஆன்மீக ஞானத்தின் பயனை பெற முடியும். இந்த ஸ்லோகம் மேலும் விடுதலை என்பது பௌதீக சுகங்கள் அனைத்தையும் முற்றிலும் துரத்தல் என்று பொருளாகும் என்றும் விளக்குகின்றது. பௌதீக சுகத்தை முற்றிலும் துறக்கிறது தான் வந்து விடுதலை அப்படின்றத சொல்லுது. பௌதீக சூழல்கள்ல இருந்து விடுதலை பெறுவதில் திருப்தி அடைகின்றனர். ஆனால் பக்தர்களோ பௌதீக வாழ்க்கையினை துறந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அற்புத செயல்களை பற்றி கேட்டல் ஓதுதல் என்னும் உன்னத ஆனந்தத்தினை அனுபவிக்கின்றனர். பக்தர்களுக்கு வந்து எதுல ஆனந்தம் இருக்கு அப்படின்னாக்கா பகவானை பத்தின நாம ரூப குண லீலைகளை பத்தி கேட்கறதுலதான் அவங்களுக்கு ஆனந்தம் இருக்கு. ஸ்ரீமத் பாகவதம் 11வது காண்டம் 20வது அத்தியாயம் 34வது ஸ்லோகத்துல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் உத்தவர்கிட்ட சொல்றார். என்னன்னு சொல்றார்? அன்பிற்குரிய உத்தவா, முற்றிலும் சரண் புகுந்த பக்தர்கள் பிற இச்சைகள் இல்லாதனால என்னுடைய பக்தி துண்டில் உறுதியாக இருக்காங்க. யாரெல்லாம் வந்து என்கிட்ட சரணடைஞ்சிருக்காங்களோ அவங்க வந்து பக்தி தொண்டுல உறுதியோட இருக்காங்க. அவங்களுக்கு 4 வகையான ஆன்மீக செல்வங்களை கொடுத்தாலும், என்னது 4 விதமான இது தர்ம அர்த்த காம மோட்ச அந்த இதை கொடுத்தாலும் அவங்க அதை மறுதளிக்கிறாங்க. யாரு? உண்மையான பக்தர்கள். அவர்கள் இந்த பௌதீக உலகில் உள்ள எதையும் விரும்புவர் என்று கூறுவதற்கு என்ன இருக்குன்றது அதையே அவங்க மறுதளிக்கிறாங்கன்னா இந்த பௌதிகமான விஷயத்துல அவங்களுக்கு என்ன ஆர்வம் இருக்க போகுது? இதே போன்று பகவான் கிருஷ்ணர் பாகவதம் 11வது காண்டம் 14வது அத்தியாயம். இப்ப புரியுதா இது ஏன் நம்ம வந்து ரொம்ப பிலாசபிக்கல் ஹெவியா இருக்கும் இந்த சப்ஜெக்ட் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காங்க மாதாஜிஸ்னு. இது வந்து கொஞ்சம் நிறைய இது கொடுத்து கருத்துக்களை வந்து பிரபுபாதர் நமக்கு வந்து பிலாசபிக்கலா எக்ஸ்பிளைன் பண்றதுனால கொஞ்சம் ஹெவியா இருக்கும். அன்பிற்குரிய உத்தவா, எனது நினைவில் மற்றும் செயல்களில் முற்றிலும் ஆழ்ந்திருக்கும் ஒருவன் பிரம்மதேவனின் பதவியையோ இந்திர பதவியோ பிற உலகங்களின் ஆட்சியையோ என் வகை யோக சக்திகளையோ ஏன் முக்தியை கூட விரும்புறது கிடையாது. தூய பக்தர்கள் நம்ம படிக்கிறது பக்தி ரசாமிரத சிந்து. சோ அந்த பக்தின்றது அந்த ரசத்தை எப்படி வந்து நமக்கு வந்து அனுபவிக்கணும் அல்லது எப்படி அடைய பெறணும் அப்படின்றது வந்து ஸ்ரீல ரூப கோஸ்வாமிகள் கொடுத்திருக்கார். சைத்தன்ய மகாபிரபு அவருடைய கட்டளைக்கு அவர் அந்த எக்ஸ்டசி உயர்ந்த பரவச நிலையில இருக்கும்போது பக்தர்கள் எப்படி பக்தி பண்ணணும், பக்தின்ற கான்செப்ட வந்து அவர் சொல்றார். அதை சொல்ல சொல்ல ரூப கோஸ்வாமிகள் வந்து எழுதியிருக்காங்க. அததான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப இது எவ்வளவு பெரிய உயர்ந்த விஷயங்களை வந்து நமக்கு சொல்லுவோம். சாக்ஷாத் பகவான் நேரடியாக சொன்னதை நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கோம். சோ இங்க ஸ்ரீ கிருஷ்ணர் இங்க இருக்க மேற்கோள் சொல்லப்பட்டிருக்க ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, பக்தர்கள் எதையுமே விரும்புறது கிடையாது அப்படின்றத சொல்றார். என்னன்னது? உயர்ந்த பதவி நம்ம சொல்றோமே, அந்த இந்திர பதவியையோ அல்லது பிரம்மனுடைய பதவியையோ இல்ல பிற உலகத்தோட ஆட்சியை கூட அவங்க விரும்புறதே கிடையாது. சரி, ஏன் கூட ஐக்கியமாகணும்னு நினைக்கிறாங்களா? அதுவும் கிடையாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா அவங்க அருவவாதிகள். பக்தர்கள் வந்து அதை விரும்புறதே கிடையாது. முக்தி கூட வேணாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸ்ரீமத் பாகவதம் 12வது காண்டம் 10ஆம் அத்தியாயம் 6வது ஸ்லோகத்துல சிவபெருமான் தேவியிடம் சொல்றார். அன்பிற்குரியவனே, சிறந்த பிராமணரான இந்த மார்க்கண்டேய முனி முழுமுதற் கடவுளிடத்து மாறா நம்பிக்கையும் பக்தியும் உடையவராவார். அதனால் அவர் பௌதீக உலகத்திலிருந்து விடுதலை பெறுவது உள்ளிட்ட எந்த ஒரு வரத்தையும் விரும்புவதில்லை. மார்க்கண்டேய ரிஷிங்க ஏன் சொல்றாங்கன்னா அந்த பக்தனுடைய தன்மை. அவர் வந்து எப்பவும் பகவான் மேல நம்பிக்கையும் பக்தியும் கொண்டதுனால இந்த பௌதீக லோகத்துல இருந்து விடுதலை பெறணும் அப்படின்ற வரத்தை கூட விரும்பலையா. இது துக்காலயம் அசாஸ்வதம்னு தெரியும். இங்க எனக்கு கொடுத்துட்டாரு பகவான், அதுதான் அவருடைய கருணை, அதுலயே நம்ம கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கணும், அதுல இருந்து விடுதலை பெறணும்னு கூட அவர் விரும்பலையா. அப்போ அந்த பக்தனுடைய தன்மை என்னன்றது நமக்கு இங்க புரியுது. அதே போல பத்ம புராணத்தில் கார்த்திகை மாதத்தில் செய்யப்படும் ஒரு சடங்கினை பற்றிய விளக்கம் காணப்படுகின்றது. இந்த மாதத்தில் பிருந்தாவனத்தில் பகவான் கிருஷ்ணரை அவரது தாமோதர வடிவத்தில் நித்தமும் வழிபடுதல் ஒரு ஒழுங்குமுறை விதியாகும். கார்த்திகை மாதத்துல நம்ம வந்து
இப்பதான் நம்ம போச்சு இல்லையா? சோ தாமோதர வடிவத்துல அவர் வந்து வழிபடுறோம். தாமோதர வடிவம் என்பது கிருஷ்ணரை குழந்தை பருவத்தில் அன்னை யசோதை அந்த அந்த லீலை நமக்கு தெரியும் இல்லையா? தாம் உதர, அதாவது பகவான அந்த உரலோட சேர்த்து அந்த கயிற்றின் மூலமாக யசோதாம்மா கட்டுறாங்க. அன்னை யசோதை கயிற்றினால் கட்டி வைத்ததை குறிப்பிடுறது. தாம் அப்படின்னா கயிறு, உதர அப்படின்னாக்க வயிறு. கயிறு வயிறு பகவான அந்த அவங்களோட வயிறு வந்து அந்த உரலோட சேர்த்து அணைச்சா மாதிரி அவங்க கட்டிடுறாங்க. அதனால தாமோதர அப்படின்னு நம்ம பார்க்கணும். கிருஷ்ணரோட குறும்புத்தனத்தால மிகவும் பாதிக்கப்பட்ட அன்னை யசோதை அவரது வயிற்றில் ஒரு கயிற்றை கட்டி வைத்தாள். அதனால் கிருஷ்ணருக்கு தாமோதரன் என்று பெயர் வழங்கப்படுகின்றது. உண்மை தெரிவதெல்லாம் கார்த்திகை மாதத்தில் தாமோதரன் பின்வருமாறு பிரார்த்திக்கப்படுகின்றார். என்னன்னு சொல்றாங்க? நீரே அனைவருக்கு பகவானாகவும் அனைத்து வரங்களையும் அளிப்பவராக இருக்கீங்க. பிரம்மதேவன், சிவபெருமான் போன்ற ஏராளமான தேவர்கள் இருக்காங்க. அவர்கள் சில சமயம் தங்கள் வரங்கள் அளிக்கின்றார்கள். அவங்க வந்து வரங்கள் அளிக்கிறாங்க. ஆனா என்ன ஆகுது பாருங்க, சிவபெருமான் ராவணனுக்கு பல வரங்களை கொடுத்தார். பிரம்மதேவனும் ஹிரண்யகசிபுக்கு பல வரங்கள் கொடுத்தார். ஆனால் சிவபெருமானும் பிரம்மதேவனும் பகவான் கிருஷ்ணரின் வரங்களை வேண்டி நிற்பவர்களாகத்தான் இருக்காங்க. வரமளிக்கும் அனைவருக்கும் பகவான் என்று அழைக்கப்படுகின்றார். சிவபெருமான் கிட்டையும் பிரம்மதேவர் கிட்டையும் நம்ம பாக்குறோம் முக்குணத்தோட அதிபதிகள் அப்படின்னு சொல்லிட்டு. பிரம்மதேவர் எந்த குணத்தோட அதிபதி? ஹரே கிருஷ்ணா. கேள்வி, பிரம்மதேவர் எந்த குணத்தோட அதிபதி? சத்வகுணம். சரி ரஜோகுணம். ராதா மாதாஜி, கேள்வி மத்தவங்களுக்கு, நீங்க வராதீங்க. ஓகே சார். தமோகுணம் யாருக்கு? தமோகுணத்தோட அதிபதி யாரு? மத்தவங்க சொல்லுங்க. இருக்கீங்களா லைன்ல? ஹரே கிருஷ்ணா. சிவபெருமான். ஓகே. ஸ்ரீ விஷ்ணு வந்து எந்த குணத்தோட அதிபதி? சத்வகுணம். சத்துவகுணம். ஓகே, எல்லாரும் இருக்கீங்க லைன்ல கூட. ஓகே. சோ இங்க அவங்க எல்லாம் சிவபெருமான் கிட்ட வந்து வரம் கேட்ட அந்த அசுரன், நிறைய அசுரர்கள் வந்து சிவபெருமான, ஏன்னா சிவபெருமான் வந்து ஒரு தூய வைஷ்ணவர்ன்றதுனால எளிமையா உடனே நெகிழ்ந்து விடுவார். அவரை நோக்கி யாராச்சும் இது பண்ண இது வேணும் மார்க்கண்டேயனுக்கே கொடுத்திருக்காருல்ல, மார்க்கண்டேயனுக்கு இது பிறவி கொடுத்திருக்காருல்ல, திரியம்பகம் யஜாமகே அந்த இதை பண்ணி 3 தடவை சொல்லு, சொன்ன உடனே உனக்கு உயிர் அப்படின்னு. நீ டைம் ஆயிடுச்சு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு யமதர்மராஜர் கூப்பிடுறாரு. இல்ல எனக்கு வேலை முடியல அப்படின்னு சொல்லும் போது சிவபெருமான் தானே. ஆனா இங்க நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, அசுரர்கள் எல்லாம் கூட சிவபெருமான் கிட்டையும் பிரம்மதேவர்கள் கிட்டையும் வந்து நிக்கிறாங்க. ஆனா அவங்க வந்து யார்கிட்ட வரம் வேண்டி நிக்கிறாங்க அப்படின்னாக்கா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அதனாலதான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து பகவான் அப்படின்னு என்று அழைக்கப்படுகின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். தேங்க்யூ மத்தாஜி. சோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தமது பக்தர்களுக்கு அவங்க என்ன விரும்பினாலும் அதை அளிக்கக்கூடியவராக இருக்கார். இருப்பினும் பக்தரின் பிரார்த்தனை தொடர்ந்துட்டே இருக்கு. நான் முக்தியையோ அல்லது முக்தி அடையும் வரை பௌதிக சுகத்தையோ உம்மிடம் கேட்க மாட்டேன். இதுதான் நம்ம பார்த்தோம் இல்லையா? நாதனம் நாஜனம் நா சுந்தரம். நான் வேண்டுவதெல்லாம் நான் இப்போது காணும் இந்த தாமோதர வடிவத்தையே எப்போதும் சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்பது ஒன்றுதான். உங்களுடைய அந்த எழில் மிக்கவரும் வசீகரமுடையவருமாக நீங்க இருக்கீங்க. இந்த மாதிரி அற்புதமான வடிவத்தை தவிர என்னோட மனம் வேற எதையும் விரும்புறதே கிடையாது. இந்த பிரார்த்தனையின் மற்றொரு இடத்தில், போற்றுவதற்குரிய பகவானே தாமோதரரே, நீர் ஒரு குறும்புக்கார குழந்தையாக நந்த மகாராஜாவின் இல்லத்தில் விளையாடி கொண்டிருந்த பொழுது நீர் தயிர்பானியை உடைச்சிட்டீங்க. அதுக்காக அன்னை யசோதை உங்களை ஒரு குற்றவாளியாக கருதி கயிற்றினால் ஒரு உரலில் கட்டி வைத்தால், அப்போது நீர் குபேரனின் 2 புதல்வர்களான அந்த லீலையை ஃபுல்லா சொல்றாங்க. நலகோவரன், மணிகிரீவன், இவங்க 2 பேரும் யாரோட பிள்ளைகள்? குபேரன். எஸ் ப்ரோ, தேங்க்யூ ப்ரோ. சோ இவங்க சாப விமோசனம் கொடுத்தீங்க. அவங்க இருவரும் நந்த மகாராஜாவோட முற்றத்துல 2 மருத மரங்கள், அர்ஜுன மரங்கள்னு சொல்லுவோம், இருக்காங்க. ஒரே வேண்டுகோள், உமது கருணை மிக்க லீலைகளால் என்னையும் அது போல் விடுவித்தருள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. சோ அவங்களோட பிரார்த்தனை இங்க எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். எப்படி நம்ம எவ்வளவு ஒரு அழகாக வந்து நம்ம இங்க பாக்குறோம் பாருங்க. நீங்க எப்படி அவங்கள விடுவிச்சீங்களோ அது போல எனக்கு ஒரு சாப விமோசனம் கொடுக்கணும் இங்க அப்படின்றத அவங்க சொல்றாங்க. இதுல ஒளிந்திருக்கக்கூடிய கதை என்னன்னா, குபேரனின் 2 புதல்வர்கள் தங்கள் தந்தையிடம் இருந்த செல்வத்தின் காரணமாக
கர்வம் மிக்கவர்களாக இருந்தாங்க. ஒரு முறை அவர்கள் இந்த கதை தெரியும் இல்லையா? அவங்க வந்து தேவலோகத்துல ஒரு குளத்துல தேவ மங்கையர்களோட நிர்வாணமாக, அதனால நிர்வாணமாக இருக்கிறதுனால உனக்கு Dress போடணும்ன்ற ஞானம் இருந்து கூட நீ போடல. அப்ப நீ அதே மாதிரியே போ அப்படின்னு சொல்லிட்டு மரத்துக்கு போடணும்ன்றதுலாம் அவசியம் இல்லை இல்லையா? அதனால அதுக்கு வந்து என்ன பண்றாங்க, அந்த மாதிரி சாபம் கொடுத்துறாரு நாரத ரிஷி. நிர்வாணமாக நீர் விளையாட்டுகளில் ஈடுபட்டிருந்தனர். அந்த சமயம் நாரத முனிவர் அந்த வழியை வந்து கொண்டிருந்தார். வருவதை கண்டதும் தேவ கன்னியர்கள்லாம் தன்னுடைய உடல்களை வந்து ஆடைகளை கொண்டு மறைச்சுக்கிறாங்க. ஆனா மதுமயக்கத்துல இருந்த இந்த குபேரனோட புதல்வர்கள் கர்வத்தின் காரணமாக அந்த நாகரிகம் தெரியாததுனால அவங்க வந்து ரொம்ப அந்த அவங்களுடைய நடத்தை வந்து அவருக்கு ரொம்ப கோபத்தை உண்டாக்கிருச்சு. உடனே என்ன பண்றாரு அவரு, உணர்ச்சியற்றவர்களாக இருக்கிறீங்க, அதனால குபேரன் புதல்வர்களாக நீங்கள் இருப்பதை விட மரங்களாக இருக்கிறது சாலிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு அவர் சபிச்சிடுறார். ஆனா வைணவர்கள் வந்து பரதுக்க துக்கி. அவங்களுடைய சாபமோ அல்லது அவங்களுடைய அரவணைப்போ பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு உயர்ந்த பக்தியை தான் நமக்கு கொடுக்கும். அதனால அந்த சாபத்தின் விளைவாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய ஸ்பரிசம் வந்து அவங்களுக்கு கிடைக்குது. அது மட்டுமல்ல, அவருடைய லீலைய பார்க்க எல்லா தேவதேவர்களும் காத்துன்னு இருக்காங்க. ஆனா இவங்க மர ரூபத்துல இருந்து தினமும் அவருடைய லீலைகளை ரசிச்சு மகிழ்கிறாங்க அப்படின்னு பாக்குறோம். இது எப்படி சாத்தியமாச்சு அவங்களுக்கு? ஏன்னா தூய வைணவரான நாரத ரிஷியோட சாபம். சோ நமக்கு வந்து வைணவர்கள் சில சமயம் நமக்கு வந்து பக்தர்கள்லாம் எதனா திட்டுறாங்க இல்ல ஏதாவது பண்றாங்க, அது நமக்கு மனசு கஷ்டமா எடுத்தனாலும் பரவாயில்ல, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு உயர்ந்த செயல், அதுவும் நம்மள வந்து ஆன்மீகத்துலதான் பந்தப்படுத்தும் அப்படின்றத நம்ம இங்க புரிஞ்சுக்கிறோம். ஓகே. சீனியர் பக்தர்கள், மூத்த பக்தர்கள் என்ன சொன்னா நம்ம ஃபீல் பண்றோம் இல்லையா? அது வந்து நம்ம நம்ம பக்தியில உண்மையாலுமே முன்னேறோம் அப்படின்னாக்கா நம்ம என்ன நினைச்சுக்கோம், இந்த மெசேஜ் வந்து பகவானே இவங்க மூலமா நமக்கு கொடுக்குறாரு அப்படிதான் வந்து பக்தர்கள் நினைப்பாங்க இல்லையா? அது அது ஒரு கதை, நான் பின்னாடி சொல்றேன், உண்மையாலுமே நடந்தது. இங்க வந்து என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, இவ்வாறு சபிக்கப்பட்டவுடன் தங்கள் உணர்வு பெற்ற அவர்கள் நாரதரிடம் தங்கள் குற்றத்தை பொறுத்தருளும்படி வேண்டுகிறார்கள். ஆனா நாரதர் என்ன சொல்றாரு, ஆமா நீங்க 2 பேரும் மருத மரங்களாக இருப்பீங்க. நீங்க நந்த மகாராஜரோட முற்றத்தில் இருப்பீங்க. கிருஷ்ணர் நந்த மகாராஜன் வளர்ப்பு மகனாக அவதரிக்கும் காலத்தில் அவர் உங்களுக்கு சாப விமோசனம் அளிப்பார். ஏன்னா இவங்க கேட்டதுனால நாரதரோட சாபம் குபேரனுடைய புதல்வர்களுக்கு வரமாக மாறியது. இந்த வாய்ப்பு எத்தனை பேருக்கு கிடைக்கும் இல்லையா? எல்லாரும் பகவானுடைய லீலையை பாக்குறதுக்காக அங்க இருந்து தவிச்சுட்டு இருக்காங்க. இவங்க நித்தியமா அங்க இருந்து அவரோட லீலையை பார்த்து மகிழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் இல்லையா? சோ ஏன்னா அவங்க அந்த சாபம் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வரமாக மாறுகின்றது. கிருஷ்ணரோட ஆசையை பெறுவர் என்பதில் அவர்கள் அதில் வருவது உரைப்பதன் மூலம் மறைமுகமாக கூறப்பட்டிருந்தது. எப்போ வந்து அவருடைய முற்றத்தில், அவங்க வீட்டு முற்றத்துல இருக்க போறோம் அப்படின்னு தெரிஞ்சிருச்சோ அதே வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். பகவான் தாமோதரன் தாம் கட்டப்பட்டிருந்த உரலோட நாரதன் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக பகவான் பக்தவச்சலன் தன்னுடைய பக்தனுக்காக அவர் என்ன பண்றார், அந்த வாக்கை நிறைவேற்றுவதற்காக அவர் என்ன பண்றார், அந்த தாமோதர லீலையை அங்க நடத்துறாராமா. எப்படி வந்து ஹிரண்யகசிபு வந்து சாகா வரம் கேட்கிறார் பிரம்மதேவர்கிட்ட. பிரம்மதேவர் சொல்றார், நானே வந்து ஜீவ தத்துவம், நானே வந்து மரணத்திற்கு உட்பட்டவன் தான், என்னால அதை தர முடியாதுன்னு உடனே எதெல்லாம் எதன் மூலம் மரணம் வருமோ அதை எல்லாத்துல இருந்தும் விடுப்பு, அதுல இருந்து எல்லாம் தவிர்க்க முடியற அளவுக்கு ரொம்ப புத்திசாலித்தனமாக இரண்யகசிபுக்கு கேட்கிறார். இவரும் வந்து ஓகேன்னு வரம் கொடுத்துட்டார். அப்போ தன்னுடைய பக்தனான பிரம்மதேவனுடைய வாக்கையும் காப்பாத்தணும், அது போல முனிவர்களும் ரிஷிகளும் வந்து பிரார்த்தனை வச்சிருக்காங்க, அதையும் இது பண்ணணும். இந்த இரண்யகசிபுவை சீக்கிரம் அழிச்சிட்டு அவனை மீண்டும் என்னுடைய லோகத்துக்கு கொண்டு வரணும். ஏன்னா அதுக்காக தானே அந்த லீலை தானே இப்ப நடந்துட்டு இருக்கு. ஜெய விஜயர்கள் தானே இரண்யகசிபு இரண்யாட்சனா வராங்க. இதை முடிச்சாதான் அடுத்தடுத்த 3 இதுக்கு போவாங்க, அவங்க என்கிட்ட வரணும். அப்போ இதையெல்லாம் மனசுல வச்சுட்டு பகவான் வந்து பாத்தீங்கன்னா அது வரைக்கும் யாராவது யோசிச்சிருப்பாங்களா? என்னெல்லாம் சிருஷ்டிக்கப்படுதோ எல்லாமே பிரம்மதேவர்கிட்ட தான் வருது. அவர் அப்படி கேட்கிறார், உங்களால படைக்கப்பட்ட எதாலையும் எனக்கு மரணம் வரக்கூடாது. நம்மளுடைய சிந்தனை இதுக்குள்ளதானே இருக்கும், என்ன இருந்தாலும் அது வந்து பிரம்மதேவரால கிடைக்கப்படுது. ஆனா அவர் கேட்கிற கேள்வி, உங்களால படைக்கப்பட்டதுனால எனக்கு மரணம் வரக்கூடாது, முடிஞ்சிருச்சு. நீங்க படைச்சா என்ன பண்ணுவீங்க? ஒண்ணு விலங்குகள் இல்ல மனுஷங்க, ரெண்டுத்துலயும் வரக்கூடாது. அப்ப என்ன பண்றாரு, நரசிம்மராக நரம் சிம்மம், மனுஷன் விலங்கு சிம்மம், அது ரெண்டும் கலந்தா போல வராரு. உங்களால நீங்க கொண்டு வாக்குன எந்த ஒரு ஆயுதத்தாலையும் வரக்கூடாது. அப்ப என்னது, நகத்துக்கு வந்து உயிரே கிடையாது,
அது அதை வச்சுதான் அவருடைய மரணம் நடக்குது. சோ இங்க நம்ம அல்டிமேட்டா என்ன பாக்குறோம் அப்படின்னா, பகவான் பக்தனுக்காக அவனுடைய வாக்கை காப்பாற்றுவதற்காக அவர் வந்து எவ்வளவு முயற்சி பண்றாருன்றத நம்ம பார்க்கலாம். இதே இதைதான் வந்து பீஷ்ம பிதாமகரும் பார்க்கணும்னு நினைச்சாரு. உங்களை வந்து ஒரு யுத்த வீரனாக பார்க்கணும். அவருடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்காக தன்னுடைய வாக்கை கூட பகவான் வந்து மீறுகின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அவ்வளவு ஒரு உயர்ந்த நிலையில வந்து பகவான் இருக்காரு அப்படின்றத நம்ம இங்க புரிஞ்சுக்கிறோம். ஓகே, சோ இங்க அவ்வாறு வீழ்த்தப்பட்ட மரங்களிலிருந்தே நலகூவரன் மணிகிரீவன் வெளிப்பட்டு பின்னர் பகவானுடைய சிறந்த பக்தர்களாறாங்க. ஹயசீர்ஷ பஞ்சராத்திரத்துல போற்றுதற்குரிய பகவானே, ஓ முழுமுதற் கடவுளே, எனது தர்ம வாழ்வினின்றும் உண்டாகும் எந்த ஒரு பயனையும் நான் வேண்டேன். நான் தர்மம் பண்ணி எனக்கு கிடைக்கக்கூடிய பயன் எல்லாம் எதுவுமே வேண்டாம். இந்த விதமான பொருளாதார வளர்ச்சியும் வேண்டேன். அதுல கிடைக்கக்கூடிய பொருளாதார வளர்ச்சியும் வேண்டாம். புலனின்பமும் வேண்டாம். அது போல விடுதலையும் வேண்டாம். நான் வேண்டதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். என்னது? உங்களுடைய தாமரை திருவடிகளுக்கு நித்திய தொண்டனாக இருக்க வேண்டும். எனக்கு மனமிறங்கி இந்த வரத்தை அருள்வீராக அப்படின்னு சொல்லி இங்க சொல்லப்பட்டிருக்கு. எதுல? ஹயசீஷ பஞ்சராத்திரத்துல நரசிம்மதேவர் பிரகலாத மகாராஜருக்கு வரமளிக்க விரும்பிய பொழுது பிரகலாத் மகாராஜர் இந்த மாதிரி கேட்கிறார். எந்த விதமான பௌதிக நன்மைகளையும் வேண்டாது அவரது நித்திய தொண்டனாக இருக்கும் வரம் ஒன்றினை மட்டுமே அருளுமாறு கேட்கிறார். இதை தொடர்ந்து பிரகலாத் மகாராஜர் என்ன சொல்றார்? பகவான் ராமச்சந்திரமூர்த்தி நித்திய தொண்டனான அனுமனை முன்னுதாரணம் காட்டுகின்றார். அவர் வந்து எப்படி தாசிய ரசத்துக்கு வந்து ஒரு உதாரணம் வந்து ஹனுமன் அப்படின்னு பார்க்கணும். எந்த ஒரு பௌதீக நன்மையும் அவர் வேண்டவே இல்லை. அவர் எப்போதும் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட விரும்புகின்றார். ஹனுமனின் மேன்மை குணம், அதற்காகவே அவர் வந்து பக்தர்கள் அனைவராலும் இன்றும் வழிபடப்படுகின்றார் ஹனுமன். பிரகலாத் மகாராஜாவும் தமது வந்தனங்களை ஹனுமனுக்கு சமர்ப்பிக்கின்றார். ஐ திங்க் உங்களுக்கு அந்த கதை தெரியும்னு நினைக்கிறேன் இல்லையா? ஹனுமனை கூட்டிட்டு போன அந்த அந்த ரிஷியோட பேரு என்ன மாதாஜி? ராமச்சந்திரமூர்த்தியை கூட்டிட்டு போன, சாரி நாட் ஹனுமன், ராமச்சந்திரமூர்த்தியை வந்து இதுக்காக கூட்டிட்டு போனாங்களே, அவங்க பேர் என்ன? யாரு மாதாஜி? விஸ்வாமித்திரர். விஸ்வாமித்திரரா? விஸ்வாமித்திரரா? ஆமா, மிதிலைக்கு கூட்டு தாடகை அவர்தானே அவங்க அப்பா கிட்ட இருந்து கூட்டிட்டு போனது, எல்லாருமே அவர் தானே பண்றாரு. ஆமா, மிதிலைக்கு கூட்டு போறது அவர்தான். ஆமா, அப்ப என்ன பண்றாருன்னா, பகவானுடைய அந்த நாமத்தோட மகிமையை எல்லாருக்கும் எடுத்து காட்டணும்ன்றதுக்காக அவர் என்ன பண்றாரு, ஒரு தடவை வந்து அரசவையில எல்லாருமே இருக்காங்க. அதுல வந்து இந்த கதை தெரியுமா பிரபு? ஹனுமனும் இருப்பார். அப்ப விஸ்வாமித்திரர் உள்ள வந்த உடனே எல்லாரும் எழுந்து வந்து அவருக்கு மரியாதை செலுத்துறாங்க. ஆனா ஹனுமன் மட்டும் பாத்தீங்கன்னா மனசுக்குள்ளார வந்து ஸ்ரீராமரை நினைச்சு அதுல லைட் இருக்காரு. அதனால ராமநாமத்தை உச்சரணம் பண்ணிட்டே இருக்காரு. இவர் வந்தது அவர் கவனிக்கல ஆக்சுவலா. ஆனா இங்க வந்து அதே சமயத்துல இவருடைய அந்த புகழ், அந்த இதை எடுத்து சொல்லணும், பக்தனுடைய தன்மை, அதை விட பகவானுடைய நாமத்துக்கு உண்டான தன்மைய, அந்த பெருமையை எடுத்து சொல்லணுன்றதுக்காக என்ன பண்றார் விஸ்வாமித்திரர் வந்து உடனே ஸ்ரீ ராமபிரானை கூப்பிட்டுட்டு எனக்கு நீ ஒண்ணு பண்ணணும்னு, குருவாச்சே நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்யறேன்னு எல்லாரும் எனக்கு வந்து மரியாதை கொடுத்தாங்க. அங்க பாரு என்ன ஒரு கர்வம் அவனுக்கு, அவன் வந்து எந்திரிக்கவே இல்லைன்னு சொன்ன உடனே இவருக்கு கோபம் வந்து என்ன பண்றாரு, இப்ப அவனை அழித்து விடுங்க அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே இவர் வந்து உடனே அந்த அம்பை எடுத்துட்டு, குரு சொல்லிட்டாரு, உடனே என்ன பண்றாரு, அவர் எப்பவும் மனசுக்குள்ள வந்து பகவானே நினைச்சுட்டு இருக்காரு. அது தெரிஞ்சும் குரு சொல்லிட்டார், அப்ப செய்யணும்ட்டு அவர் என்ன பண்றாரு, அந்த அந்த பானத்தை எடுத்து விடுறார். அது போய் அவருக்கு மாலையாதான் விழுந்துட்டே இருக்கு ஹனுமனுக்கு. அப்போ இவருக்கே ஆச்சரியம், என்ன இது? அப்போ வந்து விஸ்வாமித்திரர் சொல்றார், உன்னுடைய இந்த ராமபானம் வந்து அவர் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா அவர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, உன்னுடைய நாமத்தை வந்து அவர் ஜபம் பண்ணிட்டே இருக்காரு. அந்த இதை எடுத்து அந்த பெருமையை எடுத்து சொல்றதுக்காக தான் வந்து நான் அதை சொன்னேன்ட்டு. அப்புறம் வந்து அவர் வந்து விழித்தெழுந்து ஹனுமன் வந்து மரியாதை கொடுக்குறாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ பகவானுக்கே அவருடைய நாமத்தோட தன்மையை தாண்டி அந்த அதை தாண்டி அவரால் எதுவுமே பண்ண முடியல. அவரு தானே, பகவான் தானே எல்லாமே. ஆனா அவருடைய நாமத்திற்கு எவ்வளவு ஒரு மகிமை இருக்கு, எவ்வளவு ஒரு சக்தி இருக்கு அப்படின்றத நம்ம இங்க நம்ம பாக்குறோம். சரிங்களா? சோ அப்படி ஹனுமன் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு தாசிய ரசத்துல இருக்கார் அவர். சோ அவர் மாதிரி நான் வந்து பக்தி பண்ணணும் அப்படின்றத சொல்றார். அருமையான ஸ்லோகம் என்ன அப்படின்னாக்கா,
போற்றுதற்குரிய பகவானே, யாரு? ஹனுமன் சொல்றாரு. நீங்க விரும்புனீங்கன்னா இந்த பௌதிக வாழ்வுல இருந்து எனக்கு விடுதலை அளிக்க முடியும். அல்லது உங்களோட ஒன்றாக ஒன்னோடு ஒன்று கலந்து கொள்ளக்கூடியதையும் எனக்கு நீங்க தர முடியும். ஆனா எனக்கு இதெல்லாம் தேவையே இல்லை. விடுதலை பெற்ற பெண்ணரும் கூட நம் இருவரும் இடையே உள்ள எஜமானன் அடிமை என்னும் உறவு முறையினை இல்லாததாக்கும் எந்த ஒன்றையும் நான் விரும்பவில்லை. அவங்க எவ்வளவு ஒரு ஸ்ட்ராங்கா இருக்காங்க பாருங்க. நீங்க நினைச்சீங்கன்னா எனக்கு என்ன வேணா கொடுக்க முடியும். ஆனா இது எதுவுமே நான் விரும்பல. எனக்கு வேண்டியதெல்லாம் ஒண்ணு. நீங்க ஒரு எஜமானன், உங்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு சேவகன் நான். அவ்வளவுதான். இதே நிலைதான் எனக்கு வேணும் அப்படின்றத அவர் சொல்றாரு. நாரத பஞ்சராத்திரத்திலும் இதே போன்ற கருத்துக்கள் இருக்கு. நம்ம இப்ப என்ன பார்த்துட்டு இருக்கோம்? மேலான பக்தி தொண்டு. அந்த பக்தி தொண்டோட மகிமையை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, போற்றுதற்குரிய பகவானே, தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம். தர்ம, அர்த்த, காமம், மோட்சம் 4 புருஷார்த்தங்கள். மனுஷங்களா இருந்தாங்கன்னா அவங்க இந்த விஷயங்களை பண்ணணும். முதல்ல தர்மத்தை ஃபாலோ பண்ணணும். அந்த தர்மத்தை ஃபாலோ பண்ணி, இப்ப நான் ஒரு தர்மம் எப்படி ஃபாலோ பண்றது? 4 வர்ணங்கள் கொடுத்தாச்சு. அந்த வர்ணத்துக்கு உண்டான கடமைகளை கொடுத்தாச்சு. அந்த கடமைகள்ல நான் ஒழுங்கா செய்யப்பட்டா, எனக்கு விதிக்கப்பட்ட கடமையை ஒழுங்கா செய்தா அதுதான் என்னுடைய தர்மம். அப்ப எனக்கு விதிக்கப்பட்டது என்ன? என்னுடைய தந்தை ஒரு இதா இருந்தா நானும் அதே வர்ணமா இருந்தா அப்படி இல்லை. நமக்கு அந்த 3 குணங்கள், அந்த 3 குணங்களுக்கு ஏற்றாற் போல நம்மளுடைய தர்மம் இருக்கு. அந்த தர்மத்தின் வழியில என்னோட கடமையை செய்யும் போது அதுல இருந்து கிடைக்கக்கூடிய பொருளை வைத்து நான் தர்ம, அர்த்த அந்த பொருளை வச்சு நான் என்னோட வாழ்க்கையை நடத்தணும். அது இன்பமயமாக இருந்துச்சு அப்படின்னாக்கா அடுத்தது தர்ம, அர்த்த, காம இன்பத்தை அனுபவிக்கிறது. அடுத்துதான் மோட்சம். அததான் நம்ம பாக்குறோம். அத ரொம்ப தெளிவா வியாசதேவர் கொடுத்துட்டார். பகவானை பத்தி சிரேஷ்டமா எங்கேயும் சொல்லாததுனால தனியா நீ ஸ்ரீமத் பாகவதம் கொடு அப்படின்றத நாரத ரிஷி சொல்லியிருக்காரு அவருக்கு. சோ இந்த 4 விஷயத்தால ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷம், அது கூட பாத்தீங்கன்னா நிறைவு பெற்றது கிடையாது. அது முழுமையானது கிடையாது. நான் வேண்டுவதெல்லாம் உமது தாமரை திருவடியின் கீழ் என்னாலும் நான் இருக்கும் ஒரு வரம் ஒன்றே ஆகும். எப்பவும் உங்க தாமரை திருவடிக்கு கீழேயே இருக்கணும். அதனாலதான் நாரத ரிஷி சொல்லியிருக்காரு, 4 புருஷார்த்தங்களை நல்லா சொல்லிட்டப்பா, நீதான் இந்த மனித சமுதாயத்தை வழி நடத்தணும். ஆனா இது எல்லாத்துக்கும் மேற்பட்டு இருக்கிறது பக்தி. சோ பக்தின்றதுன்னா பகவானுக்கும் பக்தனுக்கும் வேறுபாடு இல்லை. பகவானுக்கும் பகவானுடைய நாமத்திற்கும் அவருடைய லீலைக்கும் வேறுபாடு இல்லை. இதையெல்லாம் சொல்ற மாதிரி ஒரு கிரந்தம் வேணும் அப்படின்னு சொல்லிதான் நமக்கு ஸ்ரீமத் பாகவதம் கிடைக்கப்பெற்றது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ இந்த 4 புருஷார்த்தங்களை ஃபாலோ பண்ணா கூட நமக்கு நிறைவு கிடைக்கல. அப்ப எப்ப நிறைவு கிடைக்கின்றது அப்படின்னாக்கா, பகவானுடைய தாமரை திருவடிகள்ல இருக்கும்போது, அதுல நமக்கு தொண்டு செய்யும் போது மட்டும்தான் நிறைவு இருக்கு அப்படின்றத இங்க சொல்ற. சாலோக்கியம், இந்த உமது உலகில் வாழ்வது. லோகன்னு சொல்றோம் இல்லையா, வைகுண்ட லோகம். அவருடைய லோகத்திலே அவருக்கு இணையாக இருக்குது, அது சாலோக்கியம். அல்லது ரூபம், பகவானுடைய போலவே அங்க அவயங்கள், அவரை மாதிரியே 4 கை ரூபங்கள்ல வர்றது இல்லையா. சோ சாரூபியம் போன்ற முக்திகளை வேண்டேன். சாலோக்கியம், சாரூபியம் அந்த மாதிரி முக்தி கூட வேண்டாம். அன்பு தொண்டில் எப்போதும் ஈடுபடும் அந்த ஆசீர்வாதம் மட்டும் எனக்கு நீங்க வரணும்னு நான் நீங்க கொடுக்கணும்னு பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்றது. அதே போன்று 6வது காண்டம் 14வது அத்தியாயம் 5வது ஸ்லோகத்துல பரீட்சித் மகாராஜர் சுகதேவ கோஸ்வாமி கேட்கிறார், வணக்கத்திற்குரிய பிராமணரே, அரக்கன் விருத்திராசுரன் ஒரு கொடும்பாவி என்றும் அவனது மனோநிலை ரஜோ தமோ குணங்களில் ஆழ்ந்திருந்தது என்றும் நான் அறிகின்றேன். பின்னர் அவன் எவ்வாறு நாராயணனுக்குரிய பக்தி தொண்டின் நிறைவு நிலையினை எய்தினான்? ஒரு அசுரன் தானே. அந்த அசுரன் எப்படி பகவானை அடைந்தார் அப்படின்னு சொல்றது அவருடைய கேள்வியா இருக்கு. கடுமையான தவங்களை செய்து முழு ஞானத்தோட விடுதலை பெற்ற மகா புருஷர்கள் கூட பகவானின் பக்தர்களாவதற்கு கடுமையாக முயற்சிக்க வேண்டியுள்ளது என்று நான் கேள்விப்பட்டேன் இல்லையா. உண்மையான ஞானத்தை இங்க எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. தவம், கடுமையான தவம். அடுத்தது பாத்தீங்கன்னா முழுமையான ஞானம் அல்ல, முழுமையான ஞானம். இதெல்லாம் கிடைச்சா கூட, இந்த தவத்தின் மூலமாக நமக்கு அந்த விஷயங்கள் கிடைக்குது, ஞானம். அதெல்லாம் கிடைச்சா கூட பகவானை பத்தி புகழ்றதுக்கு உண்டான அந்த பக்தி துண்டு கிடைக்கிறது ரொம்ப அரிதுன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா விருத்ராசுரன் ஒரு அசுரன். அப்படி இருக்கும்போது அவன் எப்படி பகவானை பத்தி அவன் இவ்வளோ பேசியிருக்கான் அப்படின்றத அவர் கேட்கிறார். அவ்வாறான மனிதர்கள் மிகவும் அரிதாகவே உள்ளனர் என்றும் ஏன் பெரும்பாலும் காணப்படுவதே இல்லை. அப்படிப்பட்ட மனுஷங்க இல்லைன்றதையும் நான் பார்த்திருக்கேன். ஆனா
விருத்ராசுரன் அது போன்ற ஒரு பக்தனானது கண்டு நான் பெரும் வியப்படுகின்றேன். அவர் எப்படி அதெல்லாம் பண்ணினார் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். நாம் மனம் கொள்ள வேண்டியது என்னவென்றால், அருவ பிரம்மத்துடன் ஒன்று கலந்த முக்தி பெற்ற மனிதர்கள் பலர் இருக்கலாம். ஆனால் முழுமுதற் கடவுளான நாராயணன் பக்தனாக இருப்பது மிக மிக அரிது. பகவானுக்கு பக்தனாக இருக்கிறது அரிது. கோடிக்கணக்கான விடுதலை பெற்ற மனிதர்களில் ஒரே ஒரு பாக்கியசாலியே பக்தன் ஆகின்றான். இதை நம்ம மீண்டும் மீண்டும் அதை தான் பார்க்கிறோம். ஒரு சிலர் மட்டும்தான் ஆன்மீக பாதை, அதுலயும் ஒரு சிலர் மட்டும்தான் நிலைத்து நிக்கிறாங்க. அதுலயும் ஒரு சிலரால மட்டும்தான் பகவானை உள்ளது உள்ளபடி புரிந்து கொண்டு அவருக்கு பக்தி சேவை பண்ண முடிகிறது. ஸ்ரீமத் பாகவதம் முதல் காண்டம் 8ஆம் அத்தியாயம் 20வது ஸ்லோகத்துல மகாராணி குந்தி பகவான் கிருஷ்ணர் விடைபெறும் பொழுது அவரை பிரார்த்திக்கிறார். நம்ம இதையும் நம்ம பார்த்தோம் ஏற்கனவே. என்னன்னு பிரார்த்திக்கிறாங்க பாருங்க. போற்றுதற்குரிய கிருஷ்ணரே, மாபெரும் அறிஞர்களும் பரமஹம்சர்களும் கூட உய்த்துணர முடியா வண்ணம் நீங்க மேன்மை பெற்றவர்களாக இருக்காங்க. யாராரு? எல்லா ஞானமும் பெற்றவர்கள், மாபெரும் அறிஞர்கள், எல்லாத்தையும் அறிந்தவர்கள், பரமஹம்சர்கள், எல்லாத்துல இருந்தும் விடுதலை பெற்றவர்கள். இந்த பௌதீக பந்தத்துல இருக்கிற வரைக்கும் தானே ஏன் குழந்தை, ஏன் சமுதாயம், என்னோட விஷயம், ஏன் உடம்பு, இந்த அகங்காரம் மமகாரத்தெல்லாம் இருக்கும். இதெல்லாம் விட்டுட்டு ஒழிச்சிட்டு மேல போனாங்க இல்லையா பரமஹம்சர்கள். அவங்க கூட உங்களை புரிந்து கொள்ள முடியாத நிலையில நீங்க இருக்கீங்க. இல்ல, அவங்கள புரிந்து கொள்ள முடியாத நிலையில நாங்களும் இருக்கோம். பௌதீக வாழ்வின் எல்லா விளைவுகளையும் கடந்த அது போன்ற மாமுனிவர்களே உம்மை அறிய இயலாதவர்களாக இருக்கும் போது, அறிவிற் குறைந்த பெண்களின் பிரிவை சேர்ந்த எம்போன்றிற்கு உமது கீர்த்திகளை அறிந்து கொள்வது எவ்வாறு சாத்தியமாயிற்று? என்ன நம்ம பாக்குறோம் இல்லையா, வைஷ்யர்கள், சூத்ரர்கள், பெண்கள் எல்லாம் கூட பாத்தீங்கன்னா தாழ்மையான அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வார்த்தை வரும். உடனே நமக்கு கோரம், என்னது பெண்கள் இப்படி சொல்லுவான். அவன் விபூதி யோகத்துல பாக்குறோம், அவர் தான் பெண்கள் கிட்ட இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த தன்மை எல்லாம் பகவான் அப்படின்னு சொல்றாரு. அதையே நம்ம எடுத்துக்க மாட்டேங்கிறோம். தாழ்ந்த அப்படின்னு சொல்றதுன்னா அந்த தாய்மை உணர்வின் மூலமாக நம்ம எளிதாக ஏமாற்றப்பட்டு விடும். எல்லாரையும் நம்ம ரொம்ப நல்லவங்க நினைச்சிட்டு ஏன்னா அதுதான் பை டிஃபால்ட் அப்படிதான். எப்படி உப்புனா நமக்கு ஒரு சுவை, சர்க்கரைனா ஒரு சுவை இருக்கும், அது போல பெண்கள் அப்படின்னா இந்த தாய்மை உணர்வின் மூலமாக நம்ம எளிதாக ஏமாற்றப்பட்டு விடுவோம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இப்படி உயர்ந்த பரம புருஷர்களும் பெரும் ஞானிகளும் பரமஹம்சர்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு போனாங்களே, அவங்களால கூட உங்களால புரிஞ்சுக்க முடியல. ஆனா எனக்கு ஒரு ஞானமும் கிடையாதேப்பா. என்ன போல அறிவில் குறைந்த பெண்கள் எப்படி உங்களுடைய கீர்த்திகளை புரிஞ்சுக்க முடியுது? முழுமுதற் கடவுள் முக்தி பெற்ற மகா புருஷர்களால் அறிந்து கொள்ளப்படுபவர் அல்ல. இதுல நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, வெறும் ரிஷிகளும் ஞானிகளும் யோகிகளும் கூட பகவான அடைய முடியாது. ஆனா பக்தர்கள் மிகவும் எளிதாக பகவான் அடைஞ்சிட்டாங்க. பக்தனுக்காக பகவான் ஓடோடி வருகின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் இல்லையா. மாறாக அடக்கமும் பணிவும் மிக்க மகாராணி குந்தி தேவி போன்ற பக்தர்களால் அவர் அறிந்து கொள்ளப்படுபவர் ஆவார். அவங்க என்னெல்லாம் பகவானை புகழ்ந்திருக்காங்க தெரியுமா? ரொம்ப அருமையாக இருக்கும் குந்தி மகாராணியோட பிரார்த்தனைகள். அவள் பெண்ணாகவும் ஆணை காட்டிலும் அறிவில் குறைந்தவளாக கருதப்பட்ட போதிலும் அவளால் கிருஷ்ணரின் கீர்த்திகளை உணர்ந்து கொள்ள முடிந்தது. அதுதான் இந்த ஸ்லோகத்தோட மைய கருத்து அப்படின்றத பாகம். ஸ்ரீமத் பாகவதம் முதல் காண்டம் 7ஆம் அத்தியாயம் 10வது ஸ்லோகத்துல ஆத்மாராம்னா என்ன? அவர் சுயமாக திருப்தி அடைந்தவர். அவருக்கு நம்ம ஏதாவது செஞ்சு அதால அவர் திருப்தி அடைகிறாரா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. சோ அவர் சுயமாக அனைத்துலயும் ஸ்வராட் சுதந்திரமாக இருக்கார். அது ஆத்மராம அப்படின்னாக்கா, நான் என்ன திருப்திப்படுத்த வேற எதுவும் தேவையே கிடையாது இல்லையா. அவர் தன்னிலே திருப்தி உற்றவர். பௌதிக மாசுகள்ல இருந்து முற்றிலும் விடுதலை பெற்றவர்கள் கூட பகவான் கிருஷ்ணரின் உன்னத குணங்களால் ஈர்க்கப்படுகின்றனர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்லோகத்தின் பொருள் என்னன்னா, விடுதலை பெற்ற ஆத்மாவிடம் ஆத்மராம ஸ்லோகம் ஒருமுறை பகவான் சைத்தன்யரால் சனாதன கோஸ்வாமிக்கு நன்கு விளக்கப்பட்டது. ஆசிரியரின் பகவான் சைத்தன்யன் உபதேசங்களின் நூலில் இதற்கான விளக்கம் மேற்குறிப்பிட்டு காட்டுறாங்க. இந்த ஸ்லோகத்தின் பொருள் என்னன்னா, விடுதலை பெற்ற ஆத்மாவிடம் பௌதிக இன்பத்திற்கான இச்சை எதுவும் இராது. அவன் அனைத்து வகையான பௌதிக இச்சைகளிலிருந்து விடுதலை பெற்றவனாக இருக்கான். அவன் பகவானின் லீலைகளை பற்றி கேட்கறது, அதை புரிஞ்சுக்கிறது, அந்த இச்சையினால் மிகவும் வலிமையாக ஈர்க்கப்படுகின்றான். பக்தனுக்கு ஒரே ஒரு வேலை என்ன அப்படின்னா, பகவானை எப்பவும் நினைக்கிறது, அவரை எப்பவும் மறக்காம இருக்கிறது, அவரை குளோரிஃபை பண்ணிட்டே இருக்குது, அவருக்கும் அவருடைய பக்தர்களுக்கும் சேவை செய்யறது. அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். முழுமையா முடிச்சுட்டாரு அவர்.
அவரை பற்றி கேட்கறது புரிஞ்சுக்கிறதுன்ற இச்சையினால் மிகவும் வலிமையாக ஈர்க்கப்படுகிறான். வேற எந்த பௌதிக ஆசையும் கிடையாது. யாருக்கு? தூய பக்தர்களுக்கு. பகவானின் கீர்த்திகளும் லீலைகளும் பௌதிகமானவை அன்று என்று நாம் முடிவு செய்யலாம். இல்லையேல் ஆத்மராம எனப்படும் விடுதலை பெற்றவர்கள் அந்த லீலைகளால் எங்கனம் ஈர்க்கப்படுவார்கள்? இதுவே இஸ்லோகத்தின் முக்கிய கருத்து. பகவானும் பகவானுடைய தூய பக்தர்களும் ஆத்மராமாக்களாக இருக்காங்க. எவ்விதமான முக்தி நிலையும் நாடுவதில்லை. பக்தனுக்கு முக்தின்றது தேவையில்லை. அவங்க விமுக்தியை தான் நாடி போறாங்க. 5 வகையான முக்தி நிலைகள் இப்பதான் நம்ம பார்த்தோம். சாரூபியம், சாலோக்கியம், பகவானோட ஒன்று கிடக்கிறது, அவரோட லோகத்துல சாலோக்கியம், பகவானை போன்றே அவருடைய அவயங்களை பெறுவது, அவரிடம் உள்ளது போன்ற அதே வளங்களை பெறுவது, எல்லா செல்வங்களையும் எடுத்துக்கிறது, அவரோட நித்தியமான தொடர்பு கொள்றது. இந்த 5 வகையான முக்தி நிலைகளில் பகவானுடன் ஒன்று கலப்பதாகிய சாயுஜ்ய முக்தி 5 வகையான முக்தி. அது மொத்தமா எப்படி சொல்றோம்? சாயுஜ்ய முக்தி ஒரு பக்தனால் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு இறுதியாக உள்ள தாழ்ந்த முக்தி ஆகும். பக்தன் அப்படின்னுட்டாலே இந்த முக்தி பின்னாடி ஓடவே மாட்டாங்க. அப்படியே யாராவது எடுத்தாங்க அப்படின்னாக்கா அதுதான் ஒரு தாழ்ந்த நிலை முக்தி. முக்திகளே தாழ்ந்த நிலை அப்படின்னு சொல்றாங்க. முக்தி தான் நம்ம வைகுண்ட பிராப்தி எடுத்துட்டாங்க, முக்தி அடைஞ்சிட்டாங்கன்னு நம்ம சொல்றோம். இந்த விதமான முக்தியவே அவங்க என்ன சொல்றாரு இங்க? தாழ்ந்த முக்தி அப்படின்னு சொல்றாரு. அதுவே தாழ்ந்ததுன்னு சொல்றாரு. பக்தர்கள் அதெல்லாம் விரும்பப்படல. பிற 4 முக்தி நிலைகளும் பக்தி கோட்பாடுகளுக்கு எதிரானவை. 4 முக்திகளையும் எய்த பெற்ற விடுதலை பெற்ற சிலர் கிருஷ்ணர் மீதான அன்பில் வளர்ச்சி பெற்று ஆன்மீக வானில் உள்ள கோலோக விருந்தாவனத்திற்கு உயரப்படலாம். நம்ம இந்த 4 விதமான முக்தியை இந்த 5 விதமான முக்தியை பார்க்கணும் இல்லையா? அருவவாதிகள் பெரும்பாலும் இந்த 5 விதமான முக்தியை அடையறாங்க. அப்படியே அதை அடைந்ததுக்கு அப்புறமா மீண்டும் பக்தி தொண்டில் ஈடுபட்டு அந்த லோகத்துல இருந்து, வைகுண்ட லோகத்துல இருந்து உயர்ந்த லோகமான கோலோகம் செல்கின்றார்கள் அப்படின்றது இங்க தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. அதாவது வைகுண்ட லோகத்திற்கு ஏற்கனவே உயர்வு பெற்ற 4 வகை முக்தி இதை பெற்றவர்கள் கூட சில சமயம் கிருஷ்ணர் மீதான அன்பில் வளர்ச்சி பெற்று கிருஷ்ண லோகத்திற்கு உயர்வு பெறலாம். அப்போ இதுல என்ன தெரியுதுன்னா, வைகுண்ட பிராப்தின்னு சொல்றோமே, அதையும் அந்த வைகுண்ட லோகத்தையும் விட உயர்ந்தது கிருஷ்ண லோகம் அப்படின்றது தெரியுது. கோலோக விருந்தாவனம். 4 வகை முக்தி எய்த பெற்றவர்களும் கூட வாழ்வின் பல்வேறு நிலைகளை இன்னும் கடக்க வேண்டியிருக்கு. ஆரம்பத்தில் அவர்கள் கிருஷ்ணரின் வளங்களை விரும்புபவர்களாக இருக்கலாம். ஆனால் முதிர்ந்த நிலையில் விருந்தாவனத்தில் வெளிப்படுத்தப்பட்டு இன்று உறங்கிக் கொண்டிருக்கும் கிருஷ்ணர் மீதான அன்பானது அவர்களின் இதயங்களில் முக்கியத்துவம் பெறுகின்றது. தூய பக்தர்கள் பிற 4 வகை முக்திகளை ஏற்றுக்கொண்ட போதிலும் பரபிரமத்துடன் ஒன்று கலக்கும் சாயுஜ்ய முக்தியை அவர்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்வதே இல்லை. அவரோட ஒன்று கலக்கக்கூடிய 5 விதமான முக்தி பார்க்கணும்ல, அதுல ஒரு வகையான முக்தி சாயுஜ்ய அவரோட ஒன்னா போறது, அவரோட ஒன்று கலக்கிறது. அதை அவங்க ஒருபோதும் ஏத்துக்கிறதே கிடையாது. முழுமுதற் கடவுள் பல்வகைப்பட்ட பக்தர்களில் விருந்தாவனத்தில் உள்ள கிருஷ்ணன் வடிவமாக பகவானின் உன்னத வடிவத்தால் வசீகரிக்கப்படுகின்றார். சோ அவர் எப்பவும் நித்திய லீலை செய்துட்டு இருக்கார் விருந்தாவனத்துல. கிருஷ்ணா அப்படின்னா நிறைய அர்த்தங்களுக்கு. கிருஷ்ணா அப்படின்னாக்கா கவர்ந்து இழுக்கக்கூடியவராம் பகவான். முதல் தரப்பான வடிவத்தினால் அப்படி அந்த வடிவத்துல ஈர்க்கப்பட்டவன் முதல் தர பக்தன் ஆக கருதப்படுகின்றான். இப்படிப்பட்ட பக்தன் வைகுண்ட லோகத்தின் வளங்களினாலோ அல்லது கிருஷ்ணர் ஆட்சி புரிந்த துவாரகாபுரியில் உள்ள வளங்களினாலோ ஒருபோதும் ஈர்க்கப்படுவதில்லை. அதெல்லாம் ஒரு துச்சம். பௌதிகமான விஷயங்கள் எல்லாம் துச்சம். ஈவன் வைகுண்ட ஆன்மீக லோகமான வைகுண்ட லோகத்துல இருந்தா கூட அதெல்லாம் பாத்தீங்கன்னா அதெல்லாம் அவங்க ஈர்க்கப்படுறதில்லை. யாரு? தூய பக்தர்கள். ஸ்ரீல ரூப கோஸ்வாமியின் முடிவு என்ன அப்படின்னா, கோகுலம் அல்லது விருந்தாவனத்தில் பகவான் செய்த லீலைகளால் வசீகரிக்கப்பட்ட பக்தர்களே மிக உயர்ந்த பக்தர்கள். பிருந்தாவனம், கோகுலம் அப்படின்னா அவருடைய அந்த பாலிய லீலை, அதுல ஈர்க்கப்பட்ட பக்தர்கள் மிக உயர்ந்த பக்தர்கள். பகவானின் ஒரு குறிப்பிட்ட வடிவத்தின் மீது பற்றுடைய ஒரு பக்தன் தனது பக்தியை பிற வடிவங்களின் மீது வைப்பதற்கு விரும்ப மாட்டார். பகவானுடைய ஒரு குறிப்பிட்ட வடிவத்தின் மேல வச்ச பக்தி அவங்க மத்த இதில் மேல வைக்க மாட்டாங்கன்னா அவங்க என்ன விதமான இதுல இருக்காங்க பாருங்க. அதுதான் நம்ம பாக்குறோம். ஹனுமன் பாத்தீங்கன்னா ராமச்சந்திரமூர்த்திக்கு கொடுக்கக்கூடிய அந்த அந்த அன்பு வேற ரூபத்துக்கு அவங்களுக்கு அவ்வளவா அவங்களுக்கு அது ஒரு சாட்டிஸ்ஃபைடா இல்ல. பகவான் ராமச்சந்திரமூர்த்தியின் பக்தரான ஹனுமனை எடுத்துக்கொள்வோம். அவர் பகவான் ராமச்சந்திரமூர்த்திக்கும் பகவான் நாராயணனுக்கும் இடையே எந்த விதமான வேறுபாடும் என்பது இல்லைன்றது நல்லா தெரியும். ஆனாலும் அவர் என்ன பண்றார்? பகவான் ராமச்சந்திரமூர்த்திக்கு தான் தொண்டு செய்யவே விரும்புறார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இது ஒரு குறிப்பிட்ட பக்தரின் குறிப்பிட்ட ஈடுபாட்டினால் உண்டாவதாக. சோ ஒரு ரூபத்துல இருந்து இன்னொரு ரூபத்துக்கு அவங்க ஆசிலேட் ஆகணும்னு நினைக்கல. அப்படி இருக்கும்போது உண்மையான ஆன்மீக இன்பத்தை விட்டுட்டு பௌதிக இன்பத்துக்கு வரணும் அப்படின்னு அவங்க ஒருபோதும் நினைக்க மாட்டாங்க.
அந்த முக்தின்றத ஒருபோதும் நினைக்க மாட்டாங்க அப்படின்றத பார்த்துக்கலாம். அவருடைய வடிவங்கள் ஏராளம் ஏராளம். அப்படின்னாலும் கிருஷ்ண வடிவம் தான் உண்மையான வடிவம். கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம். பகவான் கிருஷ்ணர் நம்ம பாக்குறோம் இல்லையா? சத்துர்யுகம்னா என்னன்னு தெரியும். 1000 சத்துர்யுகங்கள் சேர்ந்தது வந்து ஒரு கல்பம் பாக்குறோம். அந்த மாதிரி அவருக்கு வந்து 100 அந்த 1000 சதுர்யுகங்கள் சேர்ந்தது பிரம்மதேவருடைய ஒரு பகல், அதே வந்து ஒரு இரவு. அப்படி அந்த பிரம்மதேவருடைய அந்த ஒரு நாள் இருக்கு இல்லையா, அந்த 1000 சதுர்யுகத்துல ஒரு டைம் பிரம்மதேவருடைய பகல் நேரத்துல ஒரு டைம்ல என்ன பண்றார், பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் ஸ்வயம் இறங்கி வர்றார். நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதம் முதல் ஸ்கந்தம் 3வது அத்தியாயத்துல பகவானுடைய அந்த அங்கங்கள் விரிவங்கங்கள் எல்லாம் என்னன்னு பாக்குறோம். அம்சோ அல்லது அம்சத்தின் அம்சோ, பகவானுடைய அங்கமோ அல்லது அவருடைய அங்கத்தின் அங்கமோ அவங்க வந்து எப்படியெல்லாம் அவங்க வந்து அவதாரம் பண்றாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். சோ அவருடைய அந்த ஒரு கல்பத்துல ஒரு முறை பகவான் சாக்ஷாத் ஸ்ரீ கிருஷ்ணரே வந்து இறங்கி வருகின்றார். சாஸ்திர பிரமாணத்துல இப்ப நமக்கு நடந்த 5000 வருடங்களுக்கு முன்பு நடந்த கிருஷ்ண லீலை சாக்ஷாத் பகவானே வந்து அருளியது அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? சோ இங்க பகவானின் வடிவங்கள் ஏராளமாக இருந்தாலும் கிருஷ்ண வடிவம் தான் உண்மையானது. பல்வேறு வடிவங்களில் ஈடுபாடுடைய பக்தர்கள் அனைவரும் ஒரே பிரிவை சேர்ந்தவர்களே என்றாலும் பகவான் கிருஷ்ணரின் பக்தர்கள் அனைத்து பக்தர்களின் வரிசையிலும் மிக உயர்ந்தவர்கள். எல்லாரும் வந்து பகவானுக்கு தான் கைங்கரியம் பண்றாங்க. ஆனாலும் அத்தனை பேர்லயும் உயர்ந்த நிலையில இருக்கிறது யாரு அப்படின்னாக்கா கிருஷ்ண பக்தர்கள். சோ இப்படியாக 4வது அத்தியாயம் முடிந்தது. டைம் என்ன பிரபு? டைம் இருக்குங்களா? மாதாஜி ஒரு டவுட் மாதாஜி. கேளுங்க பிரபு. பிரகலாதன் வந்து எப்படி ஹனுமான் இதை கோட் பண்றாரு? பிரகலாதனுக்கு ரொம்ப பிந்திய காலத்துல தானே அந்த ராமாவதாரம் வருது. நம்ம வந்து பாக்கோம் இல்லையா, எண்ணற்ற பிரம்மாண்டங்கள் இருக்கிறத பாக்குறோம். இதே கேள்வி வந்து நமக்கு வந்து கிளாஸ் எடுக்கும்போது தோணிச்சு. அப்போ கேட்க போது இப்ப பிரபுஜி வந்து சொன்னாங்க, எங்களுக்கு கிளாஸ் எடுத்த பிரபுஜி வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நம்ம நினைச்சுட்டு இருக்கோம் இல்லையா, பகவானுடைய அந்த ரோமங்கள்ல இருந்து எண்ணற்ற பிரபஞ்சங்கள் வருதுன்னு பாக்குறோம். அப்போ ஒரு பிரபஞ்சத்திலயும் ஒரு விதமான லீலைகள் நடந்துட்டு இருக்கு. ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண லீலை நடக்குது அப்படின்னாக்கா, இன்னொரு இதுல வந்து பாத்தீங்கன்னா ஹிரண்யகசிபு வதமோ அல்லது ஹிரண்யாட்சனோட வதமோ அந்த மாதிரி மாறி மாறி நடக்குது. இந்த சீக்வன்ஸ்ல தான் இருக்கணும்னு கிடையாது. அது வந்து ஒரு இதுலயும் வந்து மாறி மாறி இருக்கு அப்படின்றதுக்கு வந்து சாஸ்திர பிரமாணம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வந்து இப்ப இப்படிதான் இதுக்கு அடுத்து இது இப்படின்னு நம்ம பார்க்கோம் இல்லையா. இதே இது வேற ஒரு பிரம்மாண்டத்துல இந்த இது மாறி கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ அப்படியாக அவங்க வந்து அதை எடுத்தாங்க அப்படின்னு பாக்குறோம் பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. இருந்தாலும் அது கண்டிப்பா வேற எங்கேயாச்சும் பிரமாணம் இருக்கும், அதை நம்ம எடுத்து இது பண்ணலாம். நன்றி பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஆக்டிவா லிசன் பண்றீங்க. ஹரே கிருஷ்ணா. நானே அதை இது மறந்து போச்சு. நீங்க கேட்ட உடனே அது ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா எப்படி வந்து இவரு 4th சாப்டர் நம்ம பாக்குறோம் இல்லையா, அர்ஜுனன் வந்து கேட்கிறார் இல்லையா, நரநாராயணராக நம்ம நிறைய பிறவி எடுத்திருக்கோம்ட்டு, உனக்கு அது மறந்துச்சு, எனக்கு ஞாபகம் இருக்கு அப்படின்றது வந்து ஸ்ரீகிருஷ்ணன் சொல்றாரு. அது போல இந்த இதுவும் வந்து நிறைய சராசரங்கள்ல வந்து நிறைய லீலைகள் நடந்துட்டு இருக்கு ஒரு இதுலயும். அதனுடைய இது இப்படிதான் சீக்வன்ஸா நடக்கணும்னு கிடையாது, மாறி கூட நடக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். 5வது அத்தியாயம் போமா? டைம் என்ன ஆகுது? மாதாஜி, நேத்து படிச்சதுல ஒரு சின்ன டவுட். சொல்லுங்க பிரபு. நேத்து நீங்க சொன்னீங்க, அதாவது சடனா ஞாபகம் வர மாட்டேங்குது மாதாஜி. என்ன கிளாஸா பிரபு? இந்த கிளாஸா காலையில கிளாஸா? இல்ல, இந்த கிளாஸ்ல தான் மாதாஜி. யாருன்னா இந்திரனும் பக்தரு பிரகலாதரோட பேரன் யாரு? மரிசி தித்தியோட. இல்ல மாதாஜி, நம்ம இவரு வாமனர் அவதாரம் பண்ணி வாமன அவதாரம் இல்ல, தித்தியோட வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தைய இது பண்ணணும்னு நினைச்சாங்களே, அதானே? அது இல்ல மாதாஜி, வாமனர் வந்து அவதாரம் எடுத்த ஒரு பலி சக்கரவர்த்தி. பலி சக்கரவர்த்தியை வந்து கீழே பாதாள லோகத்துல போட்டு அங்கேயும் வாயில் கவரா இருக்கான்னு சொன்னீங்க. ஒரே நேரத்துல 2 பக்தர்களுக்கும் அவர் வந்து இவரையும் இங்க பௌதிகமா பார்க்கும்போது இந்திரன் வந்து ஜெயிச்ச மாதிரியும், அதே சமயம் ஆன்மீகமா பார்க்கும்போது பலி சக்கரவர்த்தி தான் வெற்றி பெற்றிருக்காரு மாதாஜி. அந்த இதை பார்க்கும்போது ஏன்னா அவருக்கும் தஞ்சம் கொடுத்திருக்காரு. அந்த வாயில வந்து வேற யாரும் எதிரி தாக்கா மாதிரி அங்க நிக்கிறாரு பகவான்.
அதே சமயம் ஆமா. இந்திய லோகத்தையும் உறுதிப்படுத்தி இருக்காரு. ஏன்னா நம்ம பௌதிகமா தர்மம் பார்க்கும்போது தர்மம் வந்து நிலைநாட்டப்படணும் இல்லையா? இப்ப அதுக்காக தானே அவர் ஒரு யுகத்திலும் அவரே சொல்றாருல இல்லையா? ஒரு சர்வ தர்மான் பரித்து இல்ல ஒரு யுகத்திலயும் யுகே யுகேன்னு சொல்றாரு. ஒரு யுகத்திலயும் நான் வந்து அவதாரம் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அப்போ தேவர்களை காக்கணும், அவங்களுக்கு உண்டான இதை நம்ம கொடுக்கணும். சோ பலி சக்கரவர்த்திய இந்த மாதிரி இது பண்ணதுனால அவங்களுக்கு தேவையான விஷயத்தையும் கொடுத்துட்டாரு. அதே சமயத்துல பலி சக்கரவர்த்தி தெரிஞ்சுதான் வந்து நிக்கிற பகவான் தான் அவர் வந்திருக்காரு. ஆனா எப்படி சீட் பண்ண போறாருன்னு தெரியல அவருக்கு. ஆனா அவரே வந்து நிக்கிறான்னு தெரிஞ்சுதான் வந்திருக்காரு. தன்னுடைய குருவோட பேச்ச மீறி வந்திருக்கிறதுனால என்ன ஒரு உயர்ந்த நிலைன்னு சொல்லிட்டு அவருக்கே இவர் வந்து வாயிற்காப்பலனாக போறார். நீங்க என்ன இதை கேக்குறீங்க பிரபு? எனக்கு புரியல ஆக்சுவலா. ஆமா பக்தர்களாலதான் பகவான் வந்து 2 பேர்த்துக்குமே உறுதுணையா இருக்காரு. ஆமா பக்தர் அப்படிங்கறதுனால. இதே மத்தவங்களா இருந்தா நம்ம கொண்டுடுறாரு, கழிச்சு போடலாம், அழிச்சிடறாரு. ஆனா இவருக்கு வந்து சரி ஒரு சரி வாய்ப்பு கிடைக்குது. அந்த வதத்துல என்ன அவங்களோட இப்ப எல்லாருமே வந்து எல்லாருக்குமே மரணம் வரும் தானே. ஆனா சம்பவிக்குது அதுல மாதாஜி. திவ்யமானது இல்லையா அவங்களுக்கு? அவங்க வந்து இந்த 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 இதே முடிஞ்சிருச்சே. அவங்க வந்து 3 விஷயத்துல அசுரத்தனமான செயல்களை செஞ்சு பகவான் அடையணும். அப்ப அவங்க அந்த விப்ரலம்ப பாவா அவரை விட்டு பிரிஞ்சே இருக்க முடியல. அதுக்காக நான் என்ன கெட்ட விஷயம் பண்ணணுமா? ஓகே அதை பண்ணியாச்சும் உங்ககிட்ட வந்துருவனா கிருஷ்ணா? ஓகே விஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. சோ அதனால அந்த அந்த மரணம் நம்ம சொல்றோம் இல்லையா? அவருக்கு கிடைக்க அது வந்து ஒரு பெரிய வரம். பகவானுடைய ஸ்பரிசத்தின் மூலமாக ஒரே ஒரு அடிதான், ஒரு குத்துதான் கம்சன் வந்து இங்க பிளாட் ஆயிட்டாரு. சோ ஆனா எப்பவுமே வந்து கம்சன் வந்து கிருஷ்ணரையே நினைச்சுட்டு இருக்காரு இல்லையா? அவர் ஒரு அசுரன் இருந்தாலும் கிருஷ்ணரே நினைச்சுட்டு இருக்காரு. அதுவும் மரண ரூபத்துல நினைச்சுட்டு இருக்காரு. அதனால அங்க அங்க அவங்களுக்கு கிடைச்ச மரணம் வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். அத வந்து நம்ம தப்பா நம்ம வந்து இவங்களை கொன்னுட்டாங்க, அவங்கள வந்து இது பண்ணிட்டாங்க அப்படி இல்ல. அதே வந்து பகவானுடைய ஒரு பெரிய அவங்கள அணைச்சிருக்காரு அவர் ஆக்சுவலா. ஏன்னா அவங்களுக்கும் எந்த ரூபத்துல வேணா மரணம் வரலாம். யமதேவராக வரலாம். ஆனா இங்க வந்து பகவானே பார்த்துட்டே அவங்களுடைய மரணம் எவ்வளவு பெரிய திவ்யமானது. அது சிறு வயசுல நம்ம வந்து படங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதுக்கும் இப்ப நம்ம பக்தர்கள் வாயிலா கேட்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் தெரியுது. நிறைய வித்தியாசம் இருக்கும். நிறைய வித்தியாசம். உங்களுக்கு ராதிகா ஏன்னா மாதாஜி அதுல வந்து தெரியும் இல்லையா? ராதிகா மாதாஜி முதல்ல நான் வந்து கிளாஸ் அட்டென்ட் பண்ணும்போது ராதிகா மாதாஜி வந்து கேட்டாங்க, யாரெல்லாம் வந்து கம்சன் நல்லவன் அப்படின்னு சொல்றீங்க, கம்சன் வந்து கெட்டவன் நான் சொல்றேன், யாரெல்லாம் நல்லவன்னு சொல்றீங்கன்னு அவர் முதல்ல ஆள நான் கை தூக்குனேன். அவர் நல்லவர் தானே, அவர் எவ்வளவு தர்மம் பண்ணியிருக்காரு, என்ன இது பண்ணியிருக்காரு. அப்ப வந்து என்னது உள்ளத்தின் நல்ல உள்ளம் பாட்டா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. ஆமா மாதாஜி, அது மூலமா தானே நமக்கு தெரியும் இல்லையா? அப்புறம் அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அந்த திரௌபதியோட அந்த வஸ்திராபரணம் அந்த இது நடக்கும்போது எல்லாரும் வந்து அமைதியா இருப்பாங்க. ஓகே விதுரர் வந்து சொல்வார் நடுவுல, இந்த மாதிரி பண்ண ஏன்னா தர்மத்தை நல்ல தெரிஞ்சவர் அவர். எல்லா சாஸ்திரத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்காரு. அதனால அவர் சொல்றது வந்து விதுர நீதினே இருக்கு. அவர் சொல்றதை எல்லாரும் கேட்பாங்க. அப்ப வந்து அவர் வந்து இந்த இது மேற்கோள் காட்டி இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லும் போது கர்ணன் வந்து நடுவுல வந்து என்ன பண்றாரு அப்படின்னாக்கா 5 பேருக்கு வந்து மனைவியாக இருக்கவங்கன்னு அவங்களை கொஞ்சம் தாழ்வா பேசி இதுல வந்து என்ன இருக்குன்னு சொல்லி என்ன நீ வந்து தூயில் சொல்றாரு கர்ணன். சோ அதுதான் வந்து ஒரு பெரிய அவரோட வீழ்ச்சி. அப்ப அது வந்து இப்ப சொல்லுங்க அவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு. அப்போ நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது. நீங்க சரியா சொன்னீங்க. படத்துல வந்த மாதிரி நம்ம பாத்துக்குவோம். ஆனா தூய பக்தர்கள் கிட்ட வந்து கேட்கும்போது நம்மளுக்கு வந்து உண்மையான அந்த புரிதல் அது வேற மாதிரியான உண்மையை காட்டுது நம்ம பார்க்கணும். அதுக்குதான் நம்ம வேதங்களை இந்த சாஸ்திரம். ஆமா ஸ்ரீ ஈஷோபனிஷத் அதுவும் வந்து ஒரு வேதம் தானே இல்லையா? ஈஷோபனிஷத். சோ அதனாலதான் நம்ம வந்து சாஸ்திரங்களை படிக்கணும்னு பிரபுபாதர் நம்ம கொடுத்திருக்காரு. அப்பதான் சரியான ஞானம் வரும் அப்படின்னு. ஒரு தடவை என்ன முதல்ல என்னோட குரு மகாராஜ் பார்க்கும்போது நான் கேட்டேன் அவர்கிட்ட, குரு மகாராஜ் எப்படி வந்து ஆன்மீகத்துல முன்னேறது அப்படின்ட்டு. அவர் அப்ப சொன்னாரு, டோன்ட் ஹாவ் யுவர் ஓன் ஸ்பெகுலேஷன்ஸ், ரீட் சாஸ்திராஸ் அப்படின்னாரு. நீங்க உங்களுக்குள்ளார ஒரு இதை வளர்த்துக்காதீங்க, புத்தகங்கள் சாஸ்திரங்களை வந்து வாசிங்க அப்படின்னு சொன்னாங்க. சோ அது வந்து 100க்கு 100 உண்மை. இப்ப நீங்க சொன்னதை வந்து அது கனெக்ட் ஆயிருக்கு. வேற என்னமோ சொன்னோம்னு நினைச்சு மறந்துட்டேன். ஹரே கிருஷ்ணா. சரி நாளைக்கு நம்ம வந்து 5வது அத்தியாயம் பார்க்கலாம் பிரபு. டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. பிரபு நமக்கு வந்து 3rd லெவல் வந்து சாரி பேட்ச் 60 நம்ம எப்படி பிளான் பண்ணமோ அதே மாதிரிதான். முதல்ல அந்த ஷெட்யூல் நம்ம போட்டோம்ல அதே மாதிரி சர்வா பிரபுவும் சங்கரன் பிரபுவும் தான் லீட் பண்ண போறாங்க. நீங்க தான் அந்த பேட்சே கம்ப்ளீட்டா இது பண்ண போறீங்க. முதல் 3 நாள் வந்து தாரணி மாதாஜி வந்து வர வேண்டியது. ஆனா அவங்க யாத்திரையில இருக்கிறதுனால அவங்க பண்ண முடியல. பிரபு நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணிட்டேனா இல்லையா? நீங்க வந்து லைவ் ஸ்டார்ட் பண்ணிடுங்க.
நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணிட்டேன், லைவ் ஸ்டாப் பண்ணிடுங்க. அதனால ஃபர்ஸ்ட்